நைட் லைஃப் வந்து KLCCல நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்களா இருந்தால் இந்த பெட்ரோனாஸ்க்கு சூர்யா KLCCக்கு பின்னாடி இருக்கிற இந்த வாட்டர் ஃபவுண்டன் இது ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஐ கேச்சிங் பிளேஸ். கொஞ்சம் பீக் டைமில் இவ்வளோ க்ரௌடாக இருக்கும். ஸோ நார்மல் டேஸில் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து 7 o'clock பிறகு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாட்டர் ஃபவுண்டன் வந்து இங்கே பார்க்கலாம். இது எல்லாமே ஃப்ரீ. நான் நினைக்கிறேன் மால் ஃபுல்லாலே புக்கிட் பின்தாங் ஸ்ட்ரீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு ஷார்ட் கட் இருக்கு. ஸோ மேபி இந்த மால் ஃபுல்லால நடந்து போனால் சம்டைம்ஸ் அந்த ஷார்ட் கட்டை கண்டுபிடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. சூர்யா KLCC கிட்ட வந்து போட்டோ எடுக்கப்படுற பாடு இந்த ரோட்ல நின்னீங்கன்னா ஓ மை காட் ஆட்கள் போய்க்கிட்டே இருக்காங்க. மலேசியாவுக்கு வந்தீங்கன்னா வந்து இந்த இடத்த வந்து நீங்க மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பெட்ரோனாஸ் ட்வின் டவர் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இதுதான் அதோட வியூ. ஸோ பெட்ரோனாஸ் ட்வின் டவர் இருக்கிற அந்த சூர்யா KLCC இந்த ஜங்ஷன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்கியூபைடு. இதில் வந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. மேஜராக என்ன அப்படின்னா இந்த ஜங்ஷன் வந்து ரொம்ப ஒரு ஐ கேச்சிங்காக இருக்குது. அதாவது இங்கேருந்து ஃபோட்டோ எடுத்து நாங்கள் சோஷியல் மீடியாவில் போட்டால் போதும் கிளப்புறோம் அந்த மாதிரி ஒரு வியூ. மேபி வீடியோக்கு வந்து இது எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. பட் ஃபோட்டோ எடுத்த பிறகு அது வந்து ஒரு வேறு லெவல். ட்வின் டவருக்கு நடுவில் போஸ்ட் கொடுக்கும் போது அது வந்து சம்திங் டிஃப்ரெண்ட். ஒரு சைடில் வர வெஹிக்கிள் சிக்னல் நிற்கிற வரைக்கும் நீங்கள் அப்படியே காத்துட்டு இருக்கணும். அந்த டைமில் வந்து இங்கே நீங்கள் நடு ரோட்டில் இருந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான ஆங்கிளில் வச்சு ஃபோட்டோ எடுத்து கொடுக்குற ஃபோட்டோகிராஃபர்ஸும் இங்கே இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு ஃபோட்டோக்கு வந்து 10 ringgit வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே ஓகே க்ரீன் லைட் பட்டோடனே குயிக்காக க்ராஸ் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா கஷ்டம். ஏன்னா இந்த ஏரியாவில் வந்து க்ராஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான மூமெண்ட். ஸ்பெஷலாக வந்து அதுவும் க்ரௌட் இருக்கிற டைமில் வந்து அது ரொம்ப கஷ்டம். ஆனால் மலேசியா நைட் லைஃப் வேற லெவல். இன்னைக்குமே இது வந்து டே டைமில் விட நைட் டைமில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு தான் இது வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நைட்டில் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து இன்னும் ஒரு அடிஷனல் இதாக கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ மலேசியா எக்ஸ்ப்ளோர் பண்ண வரும்போது இந்த ஏரியா வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. திஸ் இஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஸ்பெஷலி இந்த நைட் டைம். ஸோ நான் ஃபர்ஸ்ட்டாக வந்து சலோமா பிரிட்ஜுக்கு போனேன். அதுக்கு பிறகு ட்வின் டவருக்கு வந்து இதுதான் அந்த ட்வின் டவர். ஸோ திஸ் இஸ் தட். கைஸ் மின்னலே சாங் வந்து இங்கே ஒரு ஆள் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுவும் பெட்ரோனாஸ் டவருக்குள்ள இருக்கிற அந்த பெட்ரோனாஸ் டவருக்குள்ள இருக்கிற பியோனோ வாசிட்டு இருக்காரு ஒருத்தர். இப்படி பல பேர் பல விதமாக அவங்களோட லைஃப் இங்கே வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. ஃபேமிலியாக இருக்கட்டும், கப்பலாக இருக்கட்டும், சோலோ ட்ராவலாக இருக்கட்டும், ஏகப்பட்ட பேர் வந்து மலேசியாவை வந்து ஒரு ஒன் ஆஃப் த பெஸ்ட் டூரிஸ்ட் ஸ்பாட்டாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்களும் மலேசியா வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ பெட்ரோனாஸ் ட்வின் டவருக்கு வாங்க. இங்கே பல விஷயங்கள் உங்களுக்கு பார்க்கலாம். புது ஆக்கள், புது கல்ச்சர், நைட் லைஃப், ஃபுட் அண்ட் லைட்ஸ், கலர்ஃபுல், இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இங்கே இருக்குது. சூர்யா KLCC அதாவது இந்த ட்வின் டவருக்குள்ளே இருக்கிற மாலில் ஏகப்பட்ட ஃப்ரான்ச்சைஸ் இருக்குது. எல்லாமே வந்து ஹை கிளாஸ் பிராண்ட். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஹை கிளாஸ் பிராண்ட் வாங்குகிற ஒரு விரும்பியாக இருந்தால் இங்கே வந்தீங்க அப்படின்னா கம்ஃபோர்ட்லேருந்து அர்மானி, லூயிஸ் வீட்டன் வரைக்கும் ஏகப்பட்ட பிராண்டை வந்து நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். இதுதான் அந்த மாலோட உள்ளுக்கு இருக்கிற ஸ்ட்ரக்சர். கைஸ் இப்படி ஒரு ஹெக்டிக்கான சிட்டியில், அதுவும் கோலாலம்பூர் சென்ட்ரலில் KLCC பார்க் பக்கத்துலேயே சூர்யா KLCC மால் பின்னாடி இப்படி ஒரு வாட்டர் ஃபவுண்டன் நைட் டைம் நீங்கள் வந்தீங்கன்னா ப்ளீஸ் என்ஜாய் பண்ண தவறிடாதீங்க. அப்படியே உட்காந்து கொஞ்சம் நேரம் அதை பார்த்துட்டே இருக்கலாம். அது வந்து அந்த வாட்டர் ஃபவுண்டனுடைய மூவ்மெண்ட்ஸ், அதில் வர லைட்ஸ், அது எல்லாமே சேர்ந்து அது ஒரு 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 வேறு மாதிரியான ஒரு ஃபீலிங். லைக் அது என்ன சொல்ல, அதை பார்த்தா தான் அதை வந்து ஃபீல் பண்ணலாம். ஸோ இப்படி ஒரு ஒரு ஜனரஞ்சகமான இடத்துல, இப்படி பிஸியான ஒரு ஏரியாவில், இப்படி ஒரு ஸ்ட்ரக்சரில், இப்படி ஒரு பில்டிங்கை கட்டி அதுக்கு ஒரு ஒரு ஹிஸ்டரியை கிரியேட் பண்ணி அதை டூரிஸ்டுக்கு அட்ராக்ஷனாக கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் ஒரு நாட்டோட டூரிசம் வந்து பூம் ஆகும். ஏன்னா வெறுமனே வந்து சில விஷயங்களை பார்த்துட்டு போகிறது மட்டும் இல்லாமல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் முக்கியத்துவம் கொடுத்து எப்படி அதை வந்து டூரிஸ்ட்டுக்கு நாங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் அதில் சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா ஓகே, அதுதான் அது. ஸோ இதுதான் அந்த வாட்டர் ஃபவுண்டன் இருக்கிற ஏரியா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ், இட்ஸ் கோயிங் டு பி ஸ்டார்டட். ஐ திங்க் ஆல்ரெடி ஸ்டார்டட். வாட்டர் ஃபவுண்டன் வந்து நினச்சதை விட ஒரு பெரிய ட்ரீட்.
என்னன்னா என்னது மியூசிக்கோட அந்த லைட்ஸ், அந்த சத்தம், அந்த தண்ணி வந்து போயிட்டு வர வே வந்து சூப்பராக இருக்கு. இப்போ நான் எக்ஸாக்டா KLCC அந்த சைனுக்கு பக்கத்துல அந்த வாட்டர் ஃபவுண்டனை நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கேன். ஓ மை காட், அதை பார்க்கும்போது வேற லெவல். நீ பாருங்க. Guys, to be honest, night life வந்து KLCCல நீங்க என்ஜாய் பண்றீங்களா இருந்தா இந்த பெட்ரோனாஸ்க்கு சூர்யா KLCCக்கு பின்னாடி இருக்கிற இந்த வாட்டர் ஃபவுண்டன் இது ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஐ கேச்சிங் பிளேஸ். கொஞ்சம் பீக் டைம்ல இவ்வளோ க்ரௌடாக இருக்கும். ஸோ நார்மல் டேஸ்ல வந்தீங்கன்னா நீங்க வந்து எப்பவுமே இந்த வாட்டர் ஃபவுண்டன் போய் கொண்டு இருக்கும். ஸோ அதில் வந்து உங்களுக்கு பார்க்கலாம். நைட் டைம் வந்தீங்கன்னா 7 o'clock பிறகு வந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து வாட்டர் ஃபவுண்டன் வந்து இங்கே பார்க்கலாம். ஓகே, ரெஸ்டாரண்ட் கரி ஹவுஸ்ல வந்து குவிக் டின்னரை முடிச்சாச்சு. சூப்பரான ஒரு லோக்கல் ஃபுட்டை ட்ரை பண்ணி வயிறு செம்ம ஃபுல்லாக இருக்குது. ஸோ இன்னைக்கு டே எண்டிங்கில் வந்து என்ஜாய் பண்ண எல்லா விஷயத்தையும் வந்து நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். KLCC வந்தீங்கன்னா கரி ஹவுஸை ட்ரை பண்ணுங்கள். கரி ஹவுஸில் வந்து இந்த ஃபுட் கம்பேர் டு அதர் ரெஸ்டாரண்ட்ஸ் சரியான சீப். எனக்கு வந்து ஒரு ஃபுல் டின்னர் நான் வந்து எடுத்தேன். எனக்கு ஃபுல்லாகவே வந்து ஒரு 30 மலேசியன் ரிங்கிட்ஸ் தான் போச்சு. கம்ப்ளீட் வாட்டர் ஃபவுண்டன் ஷோன்னு பார்த்தாச்சு. இப்போ நைட் ஆயிடுச்சு. இப்போ ரூமுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு எங்கே போகிறதுங்கிறத அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நவ் signing off and this is AGB for you.